ஃபஸ்ட்டு சும்மா லோக்கலில் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருக்கும்போது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து சாந்தி ஸ்டூபான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. ஸோ அது என்ன இருக்குது எது இருக்குன்னு பார்க்கலான்னு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட அது சிட்டி லிமிட்டில் தான் இருக்குது. ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. என்ன எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து லேயோட ஃபுல் வியூ, ஃபுல் சிட்டி. ஸோ எந்த ஏர்போர்ட்டு கவர் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மலைக்கு நடுவில் வந்து ஊரே இருக்குது. அதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று இருக்குது. ஹலோ சார், கிரெடிட் கார்டு வேணுமா? கிரெடிட் கார்டு வேணுமா? காஃபி டீ? இது என்னோட போஸ்ட்பெய்ட் நம்பர். அந்த டேக்கு அது வந்து ஹேண்ட்லைன் வருது. அப்புறம் அங்கே உம்லிங்களா முடிச்சுட்டு திருப்பி லே வந்துட்டு ப்ரீமியர் வந்துட்டு பைக்கை போட்டு விட்டு பைக்கை ஒரு பார்சல் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டு பிடிக்கணும். ஸோ இதான் வந்து லேயோட ஃபுல் வியூங்க. அட்டகாசமாக இருக்கு. இவ்வளோ டெக்னாலஜி வந்ததுக்கப்புறமும், இவ்வளோ மோட்டர் பைக்கு, அப்புறம் இந்த காரு, அந்த மாதிரி எல்லாம் வந்ததுக்கப்புறமும் இங்கே வர்றதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் எதுவுமே இல்லாதப்ப இங்கே வந்து இதெல்லாம் வந்து பில்ட் பண்ணி இங்கே ஸ்டே பண்ணி இங்கே லைஃப்பை லீட் பண்ணதெல்லாம் பெரிய விஷயம்.
இல்ல கீழே போட்டாங்க. அந்த ட்ரைபோரோட கீழே வந்துடுச்சு. ஆராய்ச்சி ஆக்ஷன் சுட்ட போல தல்றா டே டேய் 360 தான் 360 எடுத்தாங்க. ஆக்ஷன் இன்ஸ்டா 360 இன்ஸ்டா 360 இல்லைங்க, அதான்டா இன்ஸ்டா 360ல அவங்க ஆக்ஷன் ஆக்ஷனோட ஸ்கிராட்ச் லென்ஸ்ல ஸ்கிராட்ச் விழுந்துருச்சு. சரியில்லையோ நேற்றுலேருந்து ஒரு மாதிரி ப்ரீத்திங் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஆமாம்மா, நேற்று கொஞ்சம் அந்த டஃப்பான ஆக்டிவிட்டி போயிட்டு தெலங்கலா பாஸ் போயிட்டு அப்போ இருந்தே கொஞ்சம் வாயை வச்சு தான் ப்ரீத் பண்ணேன். ஏன்னா நோஸ் பிளாக் ஆகிடுச்சு. ஸோ அது ஓகே தான். பட் ரூமுக்கு வந்தோடனே ரொம்ப ஒரு மாதிரி கம்ப்ளீட்லி சோக்டு மாதிரி இருந்துச்சு. எல்லா வழியும் கோல்டு வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு, தொண்டை நோஸ் வழியா. ஸோ கோல்டு ரிலீஸ் ஆகிறது நல்லது தான். பட் அந்த வீசிங் இஷ்யூ மாதிரி டேப்லெட்லாம் யூஸ் பண்ணீங்கல்ல, நம்ம ஆக்சிஜன் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறோம். டியாமாக்ஸ் இந்த டேப்லெட் சாப்பிட்டிங்கன்னா உறுதியாக என்ன ஆகும்? வீசிங் ட்ரபிள் போயிடும். வீசிங் ட்ரிபிளா இல்லை மேட்ச் ஆகுமா? ஆக்சிஜன் மேட்ச் ஆகுமா? இல்லை ஆல்டிடியூடு சிக்னஸ் வந்து குறைக்குமா? என்ன செய்யும்? ஸோ மெயினாக வந்து ஆல்டிடியூட் சிக்னஸை குறைக்கும். அது எல்லாமே சேர்த்து நினைக்கிறேன். அடாப்ட் ஆகிறதுக்காக, ஆமாம், அந்த ஆல்டிடியூடு அடாப்ட் ஆகிறதுக்காக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இது போட்டுமா உங்களுக்கு வந்து செட் ஆகலை? ஆமாம், இது போட்டு இப்போ ஒரு 3-4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை இப்போ வந்து அதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ரிசல்ட் எப்படி. பேசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி சரி ஓகே தான் நினைக்கிறேன். போனது அவ்வளோதான். இது 100ங்க, 200 இல்லை, T100. ஓகே. ஸோ அதே மாதிரி நான் இன்டர்செப்டர் ஆசாசியாக வாங்கினேன். ஆனால் லடாக் ட்ரிப்பில் வந்து இது வரைக்கும் நான் இவ்வளோ 3000 கிலோமீட்டர்ஸில் ஒரு இன்டர்செப்டர் கூட பார்க்கல. ஒரு ரைடர் ஓட்டி இல்லைங்க. ஆக்சுவலாக இப்போ வர்ற வழியில் என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்குது. நான் வந்து இன்டர்செப்டர் வந்து அந்த வேலை இருக்குது. நான் கேப்சர் பார்த்துக்கிறேன். வண்டி நான் ஊருக்குள்ளே பார்த்ததே ஒரே ஒரு இன்டர்செப்டர் தான் பார்த்தேன். ஆக்ராக்குள்ளே இங்கே பார்த்தேன் தெரியல, ரீசெண்டாக பார்த்தேன். மற்றபடி ஏதோ ஒரு டவுன் கிராஸ் பண்ணுறது, மற்றபடி நான் பைக்கர் வந்து அதை ஓட்டி மேபி நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் கவனிச்சிருக்கேன். பட் 1 or 2 தாங்க பார்த்துருந்தாலும் நீங்கள் நிறையா பார்த்துருக்க மாட்டீங்க. எல்லாருமே இல்லை. இப்போ இந்த மாதிரி லே மாதிரி ஏரியாவில் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்செப்டர் மாதிரி லோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் வண்டியை வந்து ப்ரிஃபர் பண்ணுறது கஷ்டம் இல்லை. ஏன்னா இங்கே மேக்ஸிமம் ரெண்டட் பைக் தான், ஓன் பைக் தான். ஸோ ஓன் பைக் வச்சுருக்கவங்க எல்லாருமே அதை தான் மைண்டில் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன செய்வாங்க, கிரவுண்ட் கிளியரன்ஸு அதிகமாக இருக்கணும், ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி கிடைக்கணும், சர்வீஸ் ஈஸியாக இருக்கணும், இவ்வளோதான். ஸோ இது எல்லாமே இந்த ஊரில் கிடைக்குது. ஏன்னா இங்கே மேக்ஸிமம் வந்து ஹிமாலயனு, ஸ்கிராமு அந்த மாதிரி வண்டியை கரெக்ட். நீங்கள் இதுக்கே இப்படி சொல்கிறீங்க. ராயல் என்ஃபீல்டில் ஹோண்டா ஒரே ஒரு வண்டி தான் பார்த்தேன்.
CB350 அதுக்கு என்ன சொல்றீங்க? CB350 நான் ரைடர் ஒருத்தர் ஓட்டி பார்த்தேன். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம கேரளாக்கார ஒருத்தர் பார்த்தோம். ஆமாம், அதுவும் கம்மி தான், அதான் சொல்கிறேன். இட்ஸ் ஃபார் டூரிங் ஒன்லி. இந்த மாதிரி ஆஃப் ரோடு மவுண்டைன் ரோட்ஸுக்கெலாம் வந்து ஆப்ட் கிடையாது. பட் இருந்தாலும் கிளைமேட் மட்டும் நல்லா இருந்தது. ஏன்னா மான்சூன் மட்டும் இல்லாமல் இருந்ததுனால என்ஜாய் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் அப்படியே இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கெத்தாக வந்துருக்கலாம் கொஞ்சம். அதனால் வந்து பைக் இன்டர்செப்டர் வந்து அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணி என்னால் வர முடியும். பிகாஸ் ஆஃப் த மற்றபடி வண்டி மேலே எந்த குறையும் சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு பூரா இருக்கு. டேய் பாய், ஒரு 10 நாளுக்கு அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டீங்க. ஆமாம், அதுவும் எப்படி சொல்கிறது, ரைஸு நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டீங்க. மோர் குழம்பு ரசன்ற மாதிரி சாப்பிட்டீங்க. எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம ஊர் சைடு அப்படியே இருக்கிற மாதிரி இல்லை, பட் ஓகே. அல்ல, ஆக்சுவலாக நான் ஹை ஆட்டிடியூடில் வந்து சாப்பாடு வேகாது. நம்ம ஊர் சோறை பார்த்தாலே அது நல்ல விஷயம். நம்ம குழம்ப பார்த்தா நல்ல விஷயம். பருப்பு வேகாது, இருந்தாலும் ஓகே. ஆனால் அந்த சாப்பாடு இப்போ தான் வயிற்றுல போய் அது ஒரு நிம்மதி இருக்குது. ஆமாம், பட் ஆனால் பொறுத்து. ஆமாம், கண்டிப்பாக லே வந்தீங்கன்னா எங்களுக்கு பின்னாடி வந்து மெட்ராஸ் கஃபேன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
冲胸啊一冲胸胸，啊一想着的我正有呢。冲中干了没看场，冲中干了没过。热完那种要来有，热完那种不来有，想着的我也来不是空，弄着的我也来就是这。토네 자른 거 때라 강지를 못 통소 강조 자주